மேடையில் இருக்கிற எல்லாரையும் ஒரு ஒருத்தரா ஐ வாண்ட் டு தேங்க் தம் அண்ட் கங்க்ராச்சுலேட் தம். முதலில் முகமது அஷ்ரப் அண்ட் ஜஹீர் ஹுசைன். ஹீரோ ஓரியன்ட் ஹீரோயின் ஓரியன்ட் ஆக்ஷன் ஃபிலிம் காமெடி ஃபிலிம் அதெல்லாம் சும்மா வெறும் நேம்ஸ் தான். எவ்ரி ஃபிலிம் இஸ் அபவுட் ரிலேஷன்ஷிப் லைக் த வேர்ல்ட் இஸ் அபவுட் ரிலேஷன்ஷிப். So they've started a relationship which is very, very positive, and all of us have come together to encourage, congratulate and take the relationship forward. I wish you all the best, sir, both of you. I see a lot of positive feeling between the two of you, and that is a great sign for taking it towards the successful path. And I have to thank Suresh Gopi, my dear friend. When I got a call from him after a long time asking me to come here, I have to thank him for inviting me to a evening which is very different from the evening that we usually have. I have to thank you because I met Mr. Mailvanan and Mrs. Mailvanan, because they're very close to our family, but they're all busy people. We are also pretending to be busy, so we hardly meet each other. His brother Madivanan, Madivanan's wife Chalini, is like a fourth daughter of our family. She and my sister were in medical college together. My sister is also a doctor. So I'm really happy to meet both of them because of you. So thank you so much. And lovely to listen to Shweta Mohan. Like she said today, I believe I taught her the lines for Acham Acham Illai song. Today there is so much that I have to learn from her. She's such a prolific and beautiful singer, and humble and young at that. And congratulations. I mean, you are such a true star and a prolific singer. Very happy to see you today. And Kush, my dearest friend, and we are like sisters now. I'm much older to her, but we think alike, and we are partners in everything that we do. In crime also, we are together. Yeah, we are wanted criminals of Tamil Nadu. So glad that criminals like us are also invited. And Dr. Nirmala, I'm meeting you for the first time, and thank you very much. I can't imagine, doctors are all our fans. We are all your fans. We owe our lives to us. When Dr. Mailvanan said this is a different world, that they are all introverts and we are extroverts, I come from a family of lawyers, and then we became family of actors. But we also have doctors in our family. Whenever I see that, my husband and I have decided there are only two absolutely fantastic professions in the world. One is of doctors, all that you people are doing. Second is, if you can't do that, do social work. That is what I think Kushbu, myself and Suresh Gopi, we are all trying to do. So thank you so much for inviting me for this wonderful evening. There are others who need to speak, so I'll make it really short. You know, India is the most populated country. India is also not a very rich country. We have lots of poor people, but the richest man is here. Our Mukesh Ambani gets listed in Fortune, you know, 20 and Fortune 500 so often. What a dichotomy it is. We have such poor people, we also have the richest man. And we are the second most populated country in the world, but there are so many souls who are so sad and upset because they don't have issues, they don't have children. I remember a middle-aged actress who was playing my mother in a film. When my son was about 5 years or 6 years old, and she asked me, உங்களுக்கு எத்தனை குழந்தை அப்படினு கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒரே ஒரு குழந்தை. ஏன் ஒரே ஒரு குழந்தை? I didn't want to tell her. That's a decision that my husband and I have taken, because we are supposed to be politically aware. So we said, it's an overpopulated country, let's not populate it more. But she said, என்ன உனக்கு எத்தனை வயசு? 35 வயசு இருக்குமா? 50 வயசுல என்ன பண்ணுவ நீ? இந்த போட்டிருக்கிய இந்த ஜீன்ஸ், இந்த ஷர்ட், இது கலர் கலரா எவ்வளவு போட முடியும்? சரி, 60 வயசுக்கு அப்புறம் அந்த பட்டு புடவை எவ்வளவு போட முடியும்? நகை எவ்வளவு போட முடியும்? உங்க ஹால் அடுக்கி வச்சிருக்கீங்களே அந்த ஷீல்டு, அதெல்லாம் உங்களோட வெல்தா? கண்ணு கூட தெரியாது, அப்ப கண்ணாடி போட்டாதான் உன்னோட ஷீல்டு எல்லாம் தெரியும். அப்புறம் பேங்க் அக்கௌண்ட் கூட உன்னால படிக்க முடியாது, அது கூட மறந்து போயிடும், ஏன்னா எனக்கு உனக்கு வயசாயிடும். அப்ப ட்ரெஷர் அண்ட் வெல்த் அப்படிங்கிறது உன்னுடைய சில்ட்ரன் தான். அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, நம்ம கிட்ட அந்த செல்வம் இருக்கும்போது அதோட மதிப்பு நமக்கு தெரியல. அது இல்லாதவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு வேதனைப்படுறாங்கன்னு. அந்த வேதனையை தீர்க்கறதுக்காக சென்னைக்கு வந்திருக்கிற உங்களுக்கும், உங்களுக்கு துணையா இருக்கிற ஜாகிர் ஹுசைனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்க நிறைய, தேங்க்யூ சோ மச், நிறைய டெக்னிக்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. லாப்ரோஸ்கோப்பியை பத்தி மட்டும் கொஞ்சம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். லாப்ரோஸ்கோப்பி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், பெரிய அறுவை சிகிச்சை இல்ல, ஒரு சிறிய அறுவை சிகிச்சை தான். இந்த நுணுக்கமான இந்த அறுவை சிகிச்சை செய்யறதுனால கர்ப்பப்பையே எடுக்காமையே சின்ன சின்ன
ரெமடிஸ்ல சின்ன சின்ன லாப்ரோஸ்கோபி சர்ஜரி மூலமா குறைகளை நிவர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு ரொம்ப கான்பிடென்டா இருக்காங்க. டாக்டர் அஷ்ரப் கூட பேசிட்டு இருக்கும்போது அவர் எவ்வளவு எத்திக்கலா, எவ்வளவு நாணயமா, எவ்வளவு ரைட்டியஸா எல்லாத்தையும் செய்யறாரு. குழந்தைகள் உங்க குழந்தைகளா இருக்கணும், வேணாம் மற்ற குழந்தைகள் வேண்டாம், அப்படி வேணும்னா நீங்க அடாப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு கிளியரா சொல்லிட்டாரு. வேண்டாம், குழந்தைகள் உங்க குழந்தைகளா இருக்கணும், வேற வாடகை தாய், வாடகை கரு, எக்கு, அந்த ஸ்பெர்ம் டோனர் அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்க வந்து தத்து எடுத்துக்கோங்க. ஐ திங்க் ஐ சப்போர்ட் யூ டாக்டர் வென் யூ சே தட். ரியலி தெர் ஆர் சோ மெனி ஆர்ஃபன் சில்ட்ரன், வி மைட் அஸ் வெல் அடாப்ட் தம் இன்ஸ்டெட் ஆஃப் கோயிங் த்ரூ ஆல் தீஸ் திங்ஸ் விச் ஆர் வெரி வெரி கன்ஃபியூசிங். ஸோ இந்த மாதிரி 25,000 தம்பதிகள் வந்து இவரால இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப சந்தோஷம் அடைச்சிருக்காங்க, வாழ்க்கையில வந்து குழந்தை செல்வத்தை பெற்றிருக்காங்க. 25,000 அப்படிங்கிறது பெரிய நம்பர். அந்த நம்பரோட வந்திருக்கிற, சென்னைக்கு வந்திருக்கிற அவருக்கு நம்முடைய ஆதரவை நம்ம தெரிவிப்போம். 100% சொந்த குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு, அந்த தம்பதியர்களுக்கு ஒரு சரணாலயமா இந்த கிராப் ஃபர்டிலிட்டி சென்டர் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த சுரேஷ் கோபிக்கு மறுபடியும் என்னுடைய நன்றி. அண்ட் விஷிங் யூ ஆல் த பெஸ்ட் அண்ட் தேங்க்யூ சோ மச் ஃபார் இன்வைட்டிங் மி. ஐ ரியலி திங்க் தி சென்டர் இஸ் கோயிங் டு பி ஃபேண்டாஸ்டிக், வெரி சக்சஸ்ஃபுல் அண்ட் டூ வண்டர்ஸ். Thank you all.